மழைக்காலத்தில் கற்பூரவள்ளி டீ செஞ்சு குடித்தா சளி, இருமல், தொண்டை கரகரப்புக்கெல்லாம் நல்லா இருக்கும். கற்பூரவள்ளி இந்த மாதிரி கிளைய கட் பண்ணி வச்சாலே நல்லா வளரும். இந்த வாசனைக்கு தோட்டத்தில் வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருக்காது. ஃப்ரெஷ்ஷாக எடுத்த கற்பூரவள்ளி வச்சு டீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 10-12 மிளகு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கலாம். அடுப்பில் சாஸ்பேன் வச்சு ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர்ன்றது கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். அப்போ தான் கொதிக்கும்போது ஒரு டம்ளர் டீ கிடைக்கும். பால் ரொம்ப திக்காக இருந்தால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 1.25 டம்ளர் கிட்ட பால் ஊற்றிக்கிறேன். இதில் மிளகு, ஏலக்காய், இஞ்சி எல்லாம் தட்டி சேர்த்துக்கலாம். மிளகும் ஏலக்காயும் 1-2 நுறுக்கி பாலில் சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டை தோல் சீவி நல்லா கழுவி இடித்து சேர்த்துக்கலாம். கற்பூரவள்ளி இலை ஒரு 3 இலையை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி துண்டு துண்டாக பண்ணி போட்டுக்கலாம். டீத்தூள் ஒரு 1.25 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்கேன். அதிமதுரம், ஏலக்காய் எல்லாம், துளசி எல்லாம் சேர்த்த டீத்தூள் சேர்க்குறேன். சர்க்கரை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைக்கலாம். இந்த மழைக்காலங்களில் இந்த கற்பூரவள்ளி டீ வாரத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ குடிக்கும்போது சளி, இருமல், தொண்டை கரகரப்பு எல்லாம் வராமல் தடுக்கும். நல்ல இம்யூனிட்டி பூஸ்டராகவும் இருக்கும். நல்லா கொதிக்க வச்சுட்டு டீயை வடிகட்டிக்கலாம். கலந்து விட்டு ஒரு 1 நிமிஷம் கொதித்து அதோட சாரெல்லாம் இறங்கினதும் டீயை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கலாம். இந்த டீ நல்ல டேஸ்டாகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த கற்பூரவள்ளி டீயை இந்த மழை காலத்தில் அடிக்கடி போட்டு குடிங்க. நீங்களும் இந்த மாதிரி கற்பூரவள்ளி டீ போட்டு குடித்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வி ஸ்கொயர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.